அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வம் வானிலை அறிக்கை 22/11/2020 இன்று மாலை மற்றும் இரவு வானிலை அறிக்கையாக சரியாக 6 மணிக்கு இந்த வானிலை அறிக்கை பதிவு செய்து வருகிறேன். இதுவரை நமது தமிழ்நாடு வானிலை செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைக்கான மாலை மற்றும் இரவு வானிலை அறிக்கையை பார்க்கலாம். நேற்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வந்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது கொஞ்சம் நகர்ந்து வலு பெற்றுள்ளது. நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இனி வரக்கூடிய மணி நேரங்களில் வலுவடைந்து பின்னர் நாளை 23ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நாளை காலைக்குள் வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மாலையே நம் நேற்றே அறிவித்தபடி நாளை மாலை சரியாக 5 மணிக்குள்ளார அது சிறு புயலாக வலுவடைந்து அதற்கு நிவர் புயல் என்று பெயர் வைக்கப்படும். நம் காலை வானிலை அறிக்கையில் எதிர்பார்க்கப்பட்ட அதாவது நம் ராமநாதபுரம் டு வேதாரண்யம் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது பெரியதாக மாற்றம் எதுவும் நிகழவில்லை. அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் சிவகங்கை மாவட்டங்களுக்கு கனமழை முதல் அதி தீவிர கனமழையானது பெய்யக்கூடும். காற்றானது கொஞ்சம் பலத்த காற்றாக இருக்கும். ஆனால் புயல் கரை கடக்கும் இடம் வேறு இடம். அதேபோல் டெல்டா மாவட்டமாம் வேதாரண்யம் இந்த பக்கம் அதாவது புதுச்சேரி காரைக்கால் வேதாரண்யம் டு புதுச்சேரி காரைக்காலுக்கு இடையே வரக்கூடிய புயல் மாற்றம் ஏற்பட்டு இருக்கிறது. பாதையில் திசை மாற்றம் ஏற்பட்டு இருக்கிறது. அதாவது இந்த புயலானது வேதாரண்யம் டு பாண்டிச்சேரி இடையே கரை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அல்லது காரைக்கால் பாண்டிச்சேரி முதல் செங்கல்பட்டு இடையே கரை கடக்க வாய்ப்பானது இருக்கிறது. இது டெல்டாவை நோக்கி நகரும்போது அதாவது இது எங்கே கரை கடந்தாலும் செங்கல்பட்டுக்கு போனாலும் செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு அல்லது காரைக்காலுக்கு சென்றாலும் நம்மளுக்கு இந்த டெல்டா மாவட்டம் கொஞ்சம் பாதிப்பில் இருந்து நீங்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அனைவருக்குமே மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய நல்ல செய்தி இருக்கிறது. கடைசி வரை அறிக்கையை கேளுங்கள். இந்த புயல் வரும்போதே டெல்டாவிற்கு கனமழையே இன்று மாலை இரவு முதல் தொடக்கும். 22ஆம் தேதி இன்று இரவு முதல் லேசான மழையாக மிதமான மழையாக தொடக்கி பின்னர் கனமழையாக நாளை காலையெல்லாம் உருவெடுத்து பின்னர் நாளை மாலையில் ஆங்காங்கே தான் நாளை மாலை வரை ஆங்காங்கே 23ஆம் தேதி இரவு முதல் தான் பரவலாக கனமழை. 23ஆம் தேதி இரவு முதல் பரவலாக கனமழை. டெல்டா தென் தமிழகம் பரவலாக மிதமான மழை. அதேபோல் வட தமிழக மாவட்டங்களுக்கு 23ஆம் தேதி இரவு முதல். இதனால் எந்த மாவட்டம்லாம் கடுமையான சேதம் அடையும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் 60 முதல் 70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றானது அவ்வளோதான் இருக்கும். நம்ம 120 கிலோமீட்டர் வேகத்தில் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் 120ஐயும் தாண்டி காற்றானது இருக்கிறது. 120ஐயும் தாண்டி 140 கிலோமீட்டர் வேகத்திலையும் காற்று எடுக்க வாய்ப்பு இருக்கிறது. எந்த மாவட்டத்துக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அல்லது 120 கிலோமீட்டர் வேகத்திலேயே அது இந்த பக்கம் காரைக்கால் முதல் காஞ்சிபுரம் இடையே அல்லது சென்னையும் சேர்த்துக்கலாம். 120 கிலோமீட்டர் வேகத்தில் உச்சகட்ட காற்றாக வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடுமையான சூறாவளியுடன் கூடிய நிவர் புயலாக அது கரையை கடக்கக்கூடும். இது ஆரம்பத்தில் தென் தமிழகத்திற்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக எதிர்பார்க்கப்பட்ட நிகழ்வானது தற்போது வலுவடைந்து சாதாரண புயலாக மாறும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது மேலும் வலுவடைந்து அது தீவிர புயல் முதல் சற்று இன்னும் அதிதீவிர புயலாக கூட மாறுவதற்கான வாய்ப்புகளானது பிரகாசமாக இருக்கிறது. இது எந்த ஒரு நிகழ்வுமே நம்மளுக்கு ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலையோ ஒரு தாழ்வு மண்டலமாகவோ வந்தால் அது ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் நல்ல மழையை கொடுக்கும். இது தீவிர புயல் அதாவது புயலே சிறு புயலாக இருக்கிறது. மழை தரக்கூடிய புயல்கள்லாம் இருக்கிறது. காற்றை மட்டும் சென்று விட்டு மழையை குறைவாக கொடுக்கக்கூடிய புயல்களும் இருக்கிறது. இது எப்படிப்பட்ட புயல்னு கேட்டிங்கன்னா மழையும் அதிகமாக இருக்கும், காற்றும் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு புயல் தான். காற்றுடன் கூடிய கனமழை இருக்கும். இந்த புயல்னால மிகச்சிறப்பான நல்ல மழையையும் கடுமையான காற்று சேதத்தையும் ஏற்படுத்தக்கூடிய பகுதிகள் என்பது எங்கு அதிகமான சேதத்தை ஏற்படுத்தும்னா இப்போதைய ஆய்வு முடிவின்படி இப்போதைய அமைப்பு அதாவது நம்ம காலையிலே ஒரு விளக்கம் கொடுத்துருந்தோம் அந்த மேற்கத்திய இடையூறை பற்றி. ஆகையினால நம்ம இப்போதைக்கு சொல்வதற்கு எந்தவித மாற்றம் இல்லை. அப்போ என்ன நிகழ்வு இருக்குதோ அன்னைக்கு அதாவது புயல் கரை கடக்கிறதுக்கு முன்னாடி 24ஆம் தேதி என்ன நிகழ்வு இருக்குதோ அப்போ தான் உறுதி செய்யப்படும். அது வரைக்கும் அதாவது 24ஆம் தேதி ஒரு உறுதியான ரிப்போர்ட் கொடுக்கலாம். 23ஆம் தேதி நாளை மறுநாள் உறுதியான அறிக்கை எல்லார்ட்டையுமே வரும். அது வரைக்கும் ஒரு குழப்பமான வானிலை அறிக்கை தான் இருக்கும்.
இன்றைக்கி வந்து பாண்டிச்சேரி, அதாவது இப்போ உறுதியாக வந்து நம்ம சொல்லும் இடம் வந்து காரைக்கால் முதல் அல்லது மயிலாடுதுறை முதல் செங்கல்பட்டு இடையே கரைகடக்குன்னு நம்ம சொல்லலாம். அதாவது கொஞ்சம் காற்றோட அமைப்பு அந்த அளவுக்கு காற்றானது பயணிக்கும். மையம் வந்து காரைக்காலை கரையடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. மையம் காரைக்காலை கரையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒட்டுமொத்தமாக இந்த வட தமிழக மாவட்டங்கள் முழுவதுமே பரவலாக நல்ல கனமழையே கிடைக்கும். அதாவது இதுவரை ஏமாற்றிய பகுதிகள், இதுவரை பல இந்த மழையே இல்லாத வட தமிழகத்தில் கூட இந்த போன சிஸ்டத்தால் கூட, அதாவது தீபாவளிக்கு முன்னக்கூட்டி தீபாவளிக்கு பின்னர் பெய்த மழையில் கூட இந்த திருவண்ணாமலை மாவட்டம், இன்னும் கர்நாடக எல்லையோர பகுதியில் எக்கச்சக்கமான ஏரியாவுக்கு இன்னும் சரியான மழை கிடைக்கல. சாதாரண தூறல் நனைக்கும் மழையாகவே போயிருக்கிறது. இந்த மாதிரி இடத்துக்கும் நல்ல மழை கொடுக்கும். இதில் மழையானது குறைவாக, இந்த சுற்றிலும் மழையானது குறைவாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் என்பது வருத்தத்துக்குரிய இதுதான். அதான் என்னென்னா, அதாவது இந்த தென் தமிழ்நாடு பகுதிகள், அதாவது தென் தமிழக பகுதிகள் தான். என்ன சார் கடைசியில் மழையானது குறைவாக பெய்யும்னு சொல்லிட்டீங்கன்னா, அதாவது வானிலையில் என்ன இருக்கோ அதை தான் நான் சொல்கிறேன். மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இன்ன வரைக்கும் அது ஒரு புயலாகவோ அல்லது ஒரு தாழ்வு மண்டலமாகவோ வலுவடையலை. இது வந்து இன்ன வரைக்கும் ஒரு தாழ்வு பகுதியாக தான் இருக்குது. இனிமே தான் சொல்ல முடியும் இது எங்கே நோக்கி நகரும், இது அடுத்து வரக்கூடிய மணி நேரங்கள் எப்படி நகரும்னு இனிமே தான் சொல்ல முடியும். இப்போதைய ஆய்வுகளின்படி இது வந்து நம்மளுடைய மாடலில் என்ன காட்டுறாங்கன்னா, இது வந்து காரைக்கால், அதாவது இந்திய வானிலை ஆய்வு மையம் கூட அதான் சொல்லியிருக்கிறாங்க. காரைக்கால் இடையே கரை கடக்கணும். அதில் எவ்வித மாற்றம் இல்லைன்னு நானும் சொல்கிறேன். ஏன்னா வாய்ப்பானது தற்போது அப்படி தான் இருக்கிறது. மாற்றமும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. டெல்டாவை நோக்கி வந்தால் தென்னமலத்திற்கு ஓரளவுக்காவது நல்ல மழை கிடைக்கும், கிழக்கு காற்று ஈர்ப்பின் காரணமாக. அதேபோல் இது வடக்கு போனால் எப்பயுமே சரி, அந்த வர்தா சைக்ளோன் வந்தப்போ கூட தென் தமிழகத்தில் தூத்துக்குடியில் கடுமையான வெயில் அடிச்சுக்கிருந்தது. அங்கே சென்னையில் புயல் அடிச்சுக்கிருந்தது. ஏன்னா எப்பயுமே தெற்காந்திராவுக்கு ஒரு நிகழ்வு போனால் அது வட தமிழகத்திற்கும் மழை கொடுக்காது, அது ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழை கொடுக்காது. ஆனால் இது இப்போ வரக்கூடியது வந்து ஓரளவுக்கு தமிழகத்தில் அந்த வட தமிழகம், டெல்டா மாவட்டங்களில், கர்நாடக எல்லையோர பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை நல்லா பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல சூப்பரான ஒரு நல்ல மழையை கொடுக்கும். இந்த தென் தமிழ்நாடு பகுதிகளுக்கு மழை இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை இருக்கிறது. இந்த புயல் கரை கடந்து செயலிழந்த பின்னர் நம்மளுக்கு வெப்பச்சலன இடிமலை அல்லது ஒரு காற்று சுழற்சியுடன் கூடிய நல்ல மழையானது இருக்கும். அதாவது கிழக்கு காற்று வருகையின் காரணமாக இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், தேனி, தென்காசி இந்த மாவட்டத்துக்கு வந்து நல்ல மழை இருக்கிறது. இந்த புயல் செயலிழந்த பின்னர் நம்மளுக்கு நல்ல மழை கிடைக்கும். இந்த புயல் வருகையின் காரணமாக கடல் வெப்பமானது 29 டிகிரியாக இருக்கக்கூடியது 28, 27 குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே நேரம் தென் தமிழகத்தில் 29 டிகிரி தொடர்ந்து நீடிக்கும். இப்போ வந்து இந்த நிவர் புயலானது எதிர்பார்க்கப்பட்ட திசையிலிருந்து மாற்றம் ஏற்பட்டதன் காரணமாக இதே டெல்டாவுக்கு நோக்கி நகர்ந்தாலும் டெல்டாவிலையும் கடுமையான பாதிப்பு இருக்கும். ஏற்கனவே 2018 கஜா சைக்ளோனை பார்த்தவங்களுக்கு இன்னொரு புயலை பார்க்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து அந்த மாதிரியான ஒரு பெரிய பாதிப்புலாம் இருக்காது. கனமழை இருக்கும், மிக கனமழை இருக்கும், காற்று இருக்கும். மற்றபடி பெரியலாம் எந்த பாதிப்பும் இருக்காது. ஆனால் இன்ன வரைக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் உடனே நம்மளை விட்டு புயல் விலகிருச்சு, இனிமேல் புயல் வராதுன்னு நினைக்காதீங்க. இது மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இன்னை வரைக்கும் அது ஒரு தாழ்வு பகுதியாக தான் நிலவி வருகிறது. தினமும் ஒரு மாற்றம் ஏற்பட்டு வருகிறது இந்த புயலின் பாதையில். ஆகையினால் உடனே எல்லாருமே டெல்டா விவசாயிகள்லாம் உடனே எல்லோரும் சந்தோஷப்படாதீங்க. வாய்ப்பு ஆனது இருக்கிறது. அதே நேரம் இது அதிதீவிர புயலாக 140 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றானது எடுத்தாலும் அதுக்கு வட தமிழக மாவட்டங்களாம் கடலூர் முதல், அதாவது கடலூர் இந்த வட தமிழக மாவட்டங்களாம் புதுச்சேரி கூட வேறு மாநிலம். இந்த புதுச்சேரி இந்த பக்கம்லாம் கடுமையான காற்று, சூறாவளி காற்று. இந்த வட தமிழகம் முழுதுமே கடுமையான சூறாவளி காற்று. திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் திருவள்ளூர் மாவட்டத்தில் கூட 70 கிலோமீட்டர் வேகத்தில் கடுமையான காற்றாக இருக்கும். ஆகையினால் பாதிப்பானது கொஞ்சம் அதிகமாகவே இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதாவது பேரிடர் மீட்புத்துறை அதிகாரிகளுக்கு நாங்கள் சொல்கிறது என்னென்னா, வேண்டுகோள் என்னவென்றால், இந்த வட தமிழக பகுதிகள் முழுதுமே கொஞ்சம் உஷார்படுத்தி வச்சுக்கிட்டால் நல்லது. அதே நேரம் இந்த டெல்டா மாவட்டங்களை மட்டும் கொஞ்சம் உஷார்படுத்தி வைக்கணும். டெல்டா, வட தமிழகம் இந்த 2 பகுதிகளுமே உஷார்படுத்தி வைத்துக்கிட்டால் நம்ம வந்து ஓரளவுக்கு இந்த மக்களை காப்பாற்றின மாதிரி ஆயிரும். அதே நேரம் இந்த தென் தமிழ்நாட்டுக்கு எந்தவித பாதிப்பும் இருக்காது இந்த புயலினால். அடுத்ததாக இது நிவர் புயல் கரை கடந்த பின்னர், நிவர் புயலானது 25ஆம் தேதி கரை கடந்த பின்னர் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி, அது ஒரு தாழ்வு மண்டலமாக கரையை கடந்து அது டெல்டா மாவட்டங்களை நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
என்ன சார் சொல்கிறதெல்லாம் டெல்டாவுக்கு போகுங்கிறீங்க, அப்போனா தென் தமிழகத்துக்கு மழை இருக்கா இல்லையான்னு கேட்பீங்க. தென் தமிழ்நாட்டுக்கு மழை இல்லை என்று சொல்லவில்லை, மழை இருக்கும். இந்த வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம். இப்போ வந்து நீங்கள் வந்து நல்லா புரியணும். இப்போ தென் தமிழகத்திற்கு மீண்டும் இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், ராமநாதபுரம் இந்த மாவட்டத்துக்கு மழையை கொடுக்கறதுக்கு அடுத்து ஒரு நிகழ்வு வருகிறது. அடுத்து ஒன்று இது முடிஞ்சப்புறம் அடுத்த ஒரு நிகழ்வு வந்து அது நல்ல மழையை கொடுக்கும். இலங்கையின் மீது எந்த ஒரு சிஸ்டமும் கரை கடந்துட்டா அது செயல் இழந்துட்டா அது தென் தமிழகத்தை நோக்கி நகர்ந்துடும். அப்படி இலங்கையில் கரையை கடக்காமலேயே அது இலங்கை கரையை தொட்டுட்டு அது வடக்க நோக்கி பயணித்தால் அது கண்டிப்பாக, அதாவது இலங்கை கரையை தொடாமலே அது போனால் வடக்க தான் போகும். அப்படி இலங்கையில் கரை கடந்துட்டால் அது செயல் இழந்துடும், அப்புறம் தென் தமிழகத்துக்கும் வரும். இலங்கையில் கரை கடந்துட்டால் அது தென் தமிழகம், கரையை கடக்காமலேயே அது அப்படியே வடக்க போனால் அது வட தமிழகம் தான். அப்படியே அது வடக்க போயிடும். இலங்கை கரையை தொட்டுட்டு அப்படியே போனதுன்னா அது வடக்க தான். இலங்கையில் கரை கடந்துட்டால் அது தென் தமிழகம். இப்போ வரைக்கும் இந்த நிவர் புயலுமே அதுதான். அடுத்து வரக்கூடிய நிகழ்வுமே அதான். ஒன்று இலங்கையின் மீது கரை கடந்துட்டா அடுத்து அது தென் தமிழகம் தான். ஏன்னா அது செயல் இழந்துடும், ஆட்டோமேட்டிக்காக இங்கிட்டு வந்துடும். வலு எந்த ஒரு சிஸ்டம் அடைகிறதோ, எந்த ஒரு தாழ்வு மண்டலமோ, எந்த ஒரு சிறு புயலோ அடைகிறதோ அதுதான் வடக்க போகும். எப்பயுமே இது அப்பல்ல, எப்பயுமே கடந்த 30 ஆண்டுகளாக ஆந்திரா, ஒடிசாவுக்கு புயல்கள் அதிகமாக செல்ல என்ன காரணம் என்றால், நம்ம வங்கக்கடலில் உருவாகக்கூடிய சுமத்ரா அருகே உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள், புயல்கள்லாம் வலுவடைந்தால் அது வடக்கை நோக்கி பயணிக்கக்கூடியதான். அதோடைய குணாதிசயமே அதான். எல்லா புயல்களுக்குமே அதோடைய குணாதிசயம் அதான். வலுவடைஞ்சிட்டா அது தொடர்ந்து வடக்கை நோக்கி தான் பயணிக்கும். வடக்கு வடமேற்கு திசையை நோக்கி தான் பயணிக்கும். அது உருவாக திசையிலிருந்து எவ்வளோக்கு எவ்வளோ வலுவடையுதோ அதை பொறுத்து அந்த வடக்கை நோக்கி பயணிக்கும். அதேபோல் இந்த மேற்கத்திய இடையூறுங்கிறது வந்து ஒன்று இருக்குது. இந்த மேற்கத்திய இடையூறு இருக்குதுன்னா அது வீக்காக இருந்ததுன்னா அது வடக்க போகும். அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தது, கொஞ்சம் இதாக இருந்தது, அதுக்கப்புறம் இது ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மேற்கத்திய இடையூறு வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அது வடக்க போக முடியாது. அது வீக்காக அது ஸ்லோவாக இருந்ததுன்னா இது கண்டிப்பாக அதை அடித்து தூக்கிட்டு இது எங்கிட்டு போயிடும், வடக்க போயிடும். இது வந்து மேற்கத்திய இடையூறு வந்து அந்த நேரத்தில் ஸ்ட்ராங்காக இருந்தால் அது கண்டிப்பாக அதோடைய பாதை வந்து மாறி அது டெல்டாவோ அல்லது ராமநாதபுரமோ இந்த பகுதியை நோக்கி நகரும். எங்களுடைய ஆய்வு முடிவின்படி ஏன் சார் நான் முன்னக்கூட்டியே அறிவிச்சிருக்கலாமே, ஏன் மாற்றம் ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மேற்கத்திய இடையூறால் தான் அடிக்கொருக்க மாற்றம் ஏற்படுகிறது. அதனால தான் உங்களுக்கு வந்து உறுதியாக நம்ம இந்த இடத்துல சொல்ல முடியல. இதுவே ஒருவேளை அப்படி வட தமிழகத்தை நோக்கி நகர்ந்தாலும் யாரும் கவலைப்பட தேவையில்லை. அடுத்து ஒரு நிகழ்வு இருக்கிறது. இது ஒன்று வலுவாக சென்று விட்டால் அடுத்து வர்றது செயல் இழந்து தான் வரும், நம்மளை நோக்கி வர்றது. இது செயலிழந்து வந்தால் அது வலுவடையும், இது வலுவடைந்தால் அது செயலிழக்கும். அந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று முந்திக்கும். அது செயலிழந்து வந்தால் கண்டிப்பாக இது குமரிக்கடலோ அல்லது மன்னார்வளையடவோ அல்லது டெல்டாவோ இந்த 3 பகுதியில் ஏதாவது ஒரு நோக்கி தான் அது அடுத்தது வரக்கூடியது. 29 அதாவது நவம்பர் 29, 30, டிசம்பர் 1, 2, 3 இந்த தேதிகளில் வரக்கூடிய நிகழ்வு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதுமே நல்ல மழை கொடுக்கும். தொடர்ந்து நாளை காலை வானிலை அறிக்கையில் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. வானிலை என்பது மாற்றத்துக்கு உரியது. அதை தான் நான் வந்து உங்களுக்கு வந்து மறுபடியும் சொல்கிறேன். வாய்ப்புன்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவோம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இந்த புயலானது வட தமிழக மாவட்டங்களுக்கு மிகச்சிறப்பான மழையை கொடுக்கும். கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கு மிகச்சிறப்பான மழையை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு மிக அருமையான மழையை கொடுக்கும். தென் தமிழகத்திற்கு மிதமான மழை அல்லது கனமழையாக கொடுக்கும். அடுத்து வரக்கூடிய நிகழ்வு தென் தமிழகத்திற்கும் நல்ல மழை கொடுக்கும். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் நல்ல மழை கொடுக்கும். வானிலை என்பது மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள தொடர்ந்து அறிக்கையை இணைந்திருப்பதுக்கு அனைவரையும் கட்டாயம். மாற்றம் என்பது அடிக்கொருக்க நிகழும். புயலின் பாதையில் அடிக்கொருக்க மாற்றமானது நிகழும். இன்ன வரைக்கும் அது புயலாக உருவாகலை. இன்ன வரைக்கும் அது எங்கேயுமே இன்னும் நகராமல் தான் இருக்குது. அது நகர்ந்த பின்னர் நம்ம வந்து உறுதிப்படுத்திட்டு சொல்லலாம். இப்போதுமே வட தமிழகம் உறுதி அல்ல. வட தமிழகம் என்பது உறுதி அல்ல. தொடர்ந்து வானிலை மாற்றத்தை தெரிந்து கொள்ள அறிய நம்மளுடைய தமிழ்நாடு வானிலை செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் காலை வானிலை அறிக்கையில் சந்திப்போம். காலை வானிலை அறிக்கையில் அனைவருமே தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். இது உங்கள் முத்துசெல்வம் வானிலை அறிக்கை.